இவளை பார்க்கறதுக்கு செவ்வரேறி குதிக்க வேண்டியதாகுது. ஆமாடி என் படுக்கையில உனக்கு தான். ஐயோ செம்மையா இருக்காளே. சொப்பனா டேய் என்ன பண்றீங்க? ஏய் உன் அழகான மூஞ்ச பார்க்க தாண்டி செவ்வரல எகிரி குச்சி வரேன். குமாரகரன் இனிமே நம்ம பேச வேணாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம். அடியே சொப்பன சுந்தரி, உனக்கு நடி ஆச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை உசார் பண்ண, இப்போ என்னடா பிரேக்கப் பண்ற சொல்ற? உங்க வீட்ல உனக்கு பொண்ணு பார்த்திருக்காங்க, இன்னைக்கு அவங்க கை நினைக்க வராங்க தெரியுமா உனக்கு? கை நினைக்க வராங்களா? கை நினைச்சா நடி ஆகும். பொண்ணு வீடு வந்து கை நினைச்சிட்டா உங்களுக்கு கல்யாணம் ஆக போதுன்னு அர்த்தம். அடியே சொப்பனா, உன்னை திட்டி இருக்கிறனா எப்பனா? பொண்ணு வீடு கை நினைக்க வருவாங்க, ஆனா கை நினைச்சிட்டு போக மாட்டாங்க. இவ்வளவு கோமா போறானே, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. மோ என்னமா நடக்குதுங்க? பார்த்தா தெரியல, மீன் கழுவுனுக்குறேன். நீ மீன் கழுவுறன்னு எனக்கு தெரியுது, ஆனா இன்னைக்கு என்ன நடக்க போகுது? ஏதோ பொண்ணு வீடு வராங்களா? தெரிஞ்சிச்சா? பொண்ணு வீடு கை நினைக்க வராங்க, சீக்கிரம் போ கிளம்பு, அவங்களுக்கு தான் செஞ்சுனுக்குறேன். மோ நான் தான் சொப்பன சுந்தரின்னு ஒரு பொண்ணை லவ் பண்றல, இப்போ எதுக்குமா பொண்ணு வீடு வராங்க இங்க? டேய் பொண்ணு வீட்ல இருந்து இன்னைக்கு கை நினைக்க வராங்க, இந்த நேரத்துல வந்து சொப்பன சுந்தரின்னு சொல்ற? போட போய் கிளம்புடா. பொண்ணு வீடு இங்க வந்து எப்படி கை நினைக்கிறாங்க நானும் பாக்குறேன். இன்னைக்கு வாங்கடி. A few minutes later. சொப்பனா, ஒருவேளை எல்லாரையும் கொலை பண்ணிட்டு வந்தானா? டேய் என்னடா இப்படி வந்துக்கிற? பொண்ணு வீடு கை நினைக்க வராங்கன்னு சொன்னல, அவங்க கை நினைக்க மாட்டாங்க. அப்படி என்னடா பண்ணிட்ட? நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துக்கு எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் இப்படி பண்ணேன். என்னடா பண்ண? அவங்க கை நினைச்சிட்டு போனா அதனாடி கல்யாணம் நடக்கும். அதனால தான் வீட்டில் இருக்கிற கிளாஸ்ல இருந்து அண்டாங்குண்டல இருக்கிற மொத்த தண்ணியை கீழே ஊத்திட்டேன். தண்ணியை கீழே ஊத்திட்டியா? ஆமாண்டி, தண்ணி இல்லாம அவங்க எப்படி கை நினைக்கிறாங்கன்னு பாக்குறேன். டேய் பைத்தியக்காரா, உங்க அம்மா பக்கத்து வீட்ல இருந்து தண்ணி வாங்குனா? இது வந்துட்டேன். செல்லம் நீ இங்கே இரு, வந்துடுறேன். டேய் எங்கடா போற? பக்கத்து வீட்டில் இருக்க தண்ணியை கீழே ஊத்திட்டு வந்துடுறேன். அட பைத்தியக்கார கோபாலு.